பிறந்த குட்டீஸ் கூட ரிஃபா எல்லாம் சேர்ந்து மீல்ஸ் மேக்கர் சாப்பிட்றதுக்குள்ள ஒரு பாக்கெட்டு 200 ரூபா. இது தாய்கிட்ட பால் கொடுக்குறதும் காணாது, இந்த மீல்ஸ் மேக்கர் எல்லாம் சாப்பிட்டாவும் இது என்ன? 2 பேர் இதை தின்னுட்டு என்ன செய்கிறான், உள்ளே வந்து கரைஞ்சானும் ஸ்கூபிடோவும் வீட்டுக்குள்ளே கிடக்கான். அதுக்கெல்லாம் இந்த தின்னுட்டு கிடக்கு. ஏலா பிளாக்கி, நீனு தேடி வந்துட்டியாடா? வாடா வா, எல்லாரும் தேடி வாராங்க, வாங்க. மேடையிலேருந்து கீழே வந்துட்டாங்க, கீழே வந்தாச்சு.